இது பேரு அதிமதுரப்பட்டை, இது ஜாதிக்கா, இது மாசிக்கா, இது சித்தர்த்து. இது எல்லாமே நீங்க நாட்டு மருந்து கடையில இருந்து வாங்கிக்கலாம். இந்த எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வேக வச்சிருங்க. வேக வச்சு அந்த தண்ணியை நீங்க குடிச்சிடுங்க. நீங்க பேபிக்கு ஃபீட் பண்றதுனால அது வந்து அவங்களுக்கும் போகும். அதுக்கப்புறம் இதை காய வச்சிருங்க. காய வச்சிங்கன்னா இழைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து 1 மந்த் அப்படின்னும் போது இந்த மாதிரி டூ அண்ட் த்ரூ ஒரு வாட்டி இழைச்சா போதும். மந்த் இன்க்ரீஸ் ஆக இப்போ எனக்கு வந்து 1 இயர் கிட் இருக்காங்க. ஸோ நான் நிறைய இழைச்சிக்கிறேன். பேபிஸ் சின்னதாக இருக்கும் போது நீங்கள் இந்த தண்ணியோடு சேர்த்து உங்கள் பிரெஸ்ட் மில்க்கும் ஒரு 3 to 4 ட்ராப்ஸாவது அட்லீஸ்ட் போடுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ தலை குளிக்க வச்சாலும் நீங்கள் இதை தரலாம். தந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது.